ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைனம் கார்டனில் குயின் ஆஃப் ஸ்வீடன் லாஸ்ட் இயர் வந்து 2000 போட்டிருந்தான். இப்போ ஆஃபரில் ஒரு பிளான்ட் 1299 போட்டிருந்தான். சரி 2 பிளான்ட் வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இந்த மைனம் கார்டன் வந்து சிக்கிமில் இருக்குது. நம்ம அவங்களுக்கு வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுக்கு ஆர்டர் போட்டு விட்டுருவாங்க. ஸோ அவங்க போட்டு ஒரு 7-8 நாள்லேயே நம்ம கைக்கு வந்துடும். ஸோ நல்லா பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. வேரில் களிமண் வச்சு, களிமண் காயக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை சுற்றி கோகோ பீட் வச்சு கவர் பண்ணியிருந்தாங்க. ஓன் ரூட் பிளான்ட் தான் அனுப்புகிறாங்க. ஸோ எப்படின்னு நல்லா வந்துடும். ஃபங்கி சைடில் ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சு வேரில் அந்த மண்ணை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நான் என்னோடய பாட்டிங் மிக்ஸில் பாட் பண்ணிட்டேன். நான் பாட் பண்ணி கரெக்டாக 18 நாள் ஆகுது. 18 நாள்லேயே பாருங்கள் எவ்வளோ க்ரோத் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. பேர் ரூட்டை தான் வச்சோம். ஸோ எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். இவங்க வந்து டேரெக்டாக மதர் பிளான்ட் வந்து லண்டன்லேருந்து வாங்குறாங்களாமா. ஸோ அதுலேருந்து தான் கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்குறாங்க. ஓன் ரூட் தான். ஸோ நல்லாவே வந்துடும். டிஏ ரோஸுங்கிறதுனால நம்ம கிளைமேட்டுக்கு நல்லாவே வரும்.